நம்ம கிச்சனில் ஜாங்கிரி எப்படி செய்யலான்னு வாங்க. அது தேவையான பொருட்கள்: 1 டம்ளர் உளுந்து எடுத்து ஊற வச்சு கழுவி எடுத்துருக்கேன். நான் 1/4 கிலோ சர்க்கரை எடுத்துக்கோங்க. கலர் பவுடர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க. இப்போ கடாய் வச்சுக்கோங்க. 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ நம்ம பாவு காய்ச்சிக்கலாம். சர்க்கரையை சேர்த்துக்குங்க. இப்போ ஜார் எடுத்துக்கோங்க. உளுந்து போட்டுக்குங்க. நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ நம்ம அரைக்கலாம். இப்போ நம்ம உளுந்து அரைச்சிட்டோம். இது பவுலில் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் எடுத்தாச்சு. இப்போ நம்ம உப்பு போட்டுக்குங்க. கலர் பவுடர் கொஞ்சமாக போட்டுக்குங்க. போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாவு நல்லா வந்துருச்சு. பாவு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உளுந்த போட்டு எண்ணெயில் எடுக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்குங்க. எண்ணெய் ஊற்றிக்குங்க. இந்தமாரி கவர்ப்பு எடுத்துக்கோங்க. இதில் மாவு ஊற்றிக்கலாம். உளுந்து மாவு. இப்போ மாவு ஊற்றிட்டேன். இதில் கீழே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்குங்க. இப்போ எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் நம்ம ஜாங்கிரியை பாவில் போட்டுக்கலாம். பாவில் போட்டு இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ ஜாங்கிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்தமாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏஹெச்7 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.